பொழுதன்னைக்கு ஃபேமிலி டாஸ்க்ன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன சொல்றது? ஒரு மினிட். ചേച്ചി ഞങ്ങളുടെ വഴി കൂടി മെല്ലെ ഒരു 2 മിനിറ്റ് മാത്രം. മരുന്ന്
நின்றுச்சு. யூட்டன் எடுத்து அங்கே வரைக்கும் போயிட்டு வரலாமா? மழையில் நல்லா போயிட்டு வரலாமா? மழை வருதா பார்ப்போம். யூட்டன் அடிச்சுட்டு பார்ப்போம். எனக்கு மழை வேணும். இது பத்தாது. அங்கே அப்போ பெஞ்ச மாதிரி வேணும். பெஞ்ச மாதிரி பெஞ்சா ஒண்ணுமே தெரியாது, ரோடே தெரியாது. அதுதான் வேணும். ஆக்சுவலி யூட்டன் எடுத்து அங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. இல்லை நின்று இருக்குமா? அங்கேயும் வாய்ப்பு இல்லை. போயிட்டு பார்த்துடலாமா? எனக்கு இப்போ கால் ஹோட்டல் எங்கே போகிறது? தெரிஞ்ச ஹோட்டலாமா? அன்றைக்கி உட்காந்து ஒரு ஹோட்டல் அதெல்லாம் போயிடுச்சு. அப்போ அங்கேயே போயிடலாமா? தெரியும் தானே உனக்கு? ஏதாவது ஹோட்டல் பார்ப்போம். மீல்ஸ் இல்லாத ஹோட்டலா பார்ப்போம். மழை நின்றுச்சு. சரி, மழை தான் நல்லா இருக்கும். ஷார்ட்ஸா போகுது. இல்லை, இதே ஆயிருக்கும். 10 minutes வீடியோ ஆயிருக்கும். பட் ஸ்டில் அதுதான் இன்னும் நல்லா இருக்குதா? மழை இருக்கு, ஏதாவது வருது பார்த்தியா? அந்த சைடு போனாதான் ஆஃபீஸ் போகிற வழியிலே பார்ப்போம் எப்படி போகணும்னு சொல்லிட்டு. வெஜிடேரியன் நல்லா இருக்கும். ஆனந்தாஸ் ஹோட்டல் நல்லா இருக்கும். ஆனால் வெஜ்ஜு வேணும். இங்கே பாரு, இங்கே இருந்தால் மழை தான். அதுவும் வாய்ப்பில்லை. மழையத்தை நினைஞ்சுக்கிட்டே இதெல்லாம் வந்து வண்டி இழுத்து விட்டுற முடியும். பொறுமையாக தான் போகணும்.
இருக்குமா? ஒரு வழியிலே முன்னாடி சாப்பிட்ட ஹோட்டல் ஏதாவது தெரியுமா? ஏன் முன்னாடி சாப்பிட்ட உடனே போகிறேன் ஏதோ ஒன்று போ. காப்பிரைட்ஸ் கிளைமா காப்பிரைட்ஸ் கிளைம் August, the 8th of September. Am I right? Yes. Yeah. And also I told them we are planning to prepare a list of posts for each platforms for one